87வது அத்தியாயம். உங்ககிட்ட புக்கு 10வது காண்டது புக் இருந்தா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. So that will be எடுத்துக்கிறோம் சரி. 10வது காண்டத்தினுடைய 87வது அத்தியாயம். உங்ககிட்ட புக்கு 10வது காண்டது புக் இருந்தா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. So that will be எடுத்துக்கிறோம் சரி. இல்லைன்னா கிருஷ்ணா புக் எடுத்துக்கலாம்ல மாதாஜி. అక్కడ టైలర్ ఉంది ఎక్కువ ఫస్ట్ క్యాంటో మాతాజీ 10வது கேண்டோல பாகம் 1 மாதாஜி. பாகம் 1 கிடையாது, 87வது அத்தியாயம் எடுத்துக்கோங்க. 87வது அத்தியாயமா? அப்ப 4வது கேண்டோவா? கடைசி புக்கு வைடுங்க, கடைசி புக் எடுத்துக்கோ. அது ஊர்ல இருக்கு. ஆமா, நான் போன வாட்டி இல்ல, நான் இங்கிலீஷ்ல தான் வச்சு எடுத்தேன். நான் உங்களுக்கு பாகவதம், ஏன்னா அந்த இதுல நம்ம படிக்கும் பொழுது அந்த பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப டீட்டெயிலா இல்ல. அதுல மேலும் மேலும் வச்சு படிச்சோம்னா அதுல நமக்கு அவ்வளவு டீட்டெயில் இல்லாம அதுல அப்படி அப்படியே பிட்டு பிட்டா இருக்கு மாதாஜி. ஆமா, அதுல வந்து நமக்கு புரியாது. அதனாலதான் நானு மிச்செல்லாம் கதைன்றதுனால ப்ராப்ளம் கிடையாது. ஆனா இது வந்து தத்துவங்கள், நம்ம இதை வந்து பிலாசபி எல்லாம் நம்ம வந்து நமக்கே நம்ம புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் தான். அதுலயுமே நம்ம வந்து ரொம்ப குறைவா படிச்சோம்னா விளங்காம படிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எடுத்தாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக்ல எடுத்துட்டோம் மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. ஸோ இதுதான் நம்ம படிச்சோம். எத்தனை ஸ்லோகம் படிச்சோன்றது எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு 10-15 இருக்கும். இல்ல நான் படிக்கவே இல்லை மாதாஜி, ஒரு ஸ்லோகமே முடிக்கல. பெருசா இருக்குது மாதாஜி, ஒன்னே பெருசா இருக்குது மாதாஜி. ஒன்னே முடிக்கல நானு, எனக்கு அது ஞாபகம் இருக்கு. ஒன்னே பெருசா இருக்குது மாதாஜி. மேபி இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் முடிச்சோம், அது வரைக்கும் தான் முடிச்சேன் நான். இங்க இருந்து படிச்சுக்கலாம். ஓகே, ஸ்லோகங்கள் வரை முடிச்சுட்டேன் நான், அது ஞாபகம் இருக்கு. அதுக்குள்ள உஷா மாதாஜி வந்ததுனால நான் வந்து அப்படியே ஒரு ஸ்லோகத்திலேயே கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. ஓகே மாதாஜி ப்ளீஸ் மாதாஜி, 10வது காண்டத்துல எத்தனாவது இது மாதாஜி? 87வது. சேம் கிருஷ்ணா புக் ரீடிங்ல நீங்க என்ன வாசிக்கிறீங்களோ 87வது சாப்டர் அதே தான். 10வது கேண்டோ வந்து கிருஷ்ணா புக் ரீடிங் தான். ஓகே, அதனால அந்த 87 எதுவும் அதே புக் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க புக் இருந்தா நான் ரொம்பவுமே சந்தோஷப்படுவேன், ஏன்னா உங்களையே வாசிக்க வச்சிடலாம் மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே மேம். வேதங்களின் பிரார்த்தனைகள்ல 2வது பேராகிராஃப்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதாவது அந்த ஸ்லோகம் எல்லாம் முடிச்சிட்டோம் இல்லைங்களா? இந்த ஒரு ஸ்லோகம் முடிச்சிட்டோம். இதுவே ஒரு வாட்டி நம்ம படிக்கலாம், எங்க இருந்து படிச்சுக்கலாம். ஒரு ஸ்லோகங்கள்லாம் தனியா இல்லையே. கிருஷ்ணா புக்ல வேண்டான்னு சொல்லிட்டேன் மாதாஜி. ஏன்னா கிருஷ்ணா புக்ல வந்து உங்களுக்கு கண்டினியூவேஷன் வந்து, ஏன்னா இது வேதங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் டஃப்பான ஒரு டாபிக் தான் இது. நானுமே இதை வந்து ரொம்ப ஓவா ஆகும்னு வந்து உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன்னான்னு நான் சொல்ல முடியாது. பட் அட்லீஸ்ட் சொல்றத கொஞ்சமாவது உங்களுக்கு புரியுற அளவுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. இருக்கிறது ஏதோ ஒன்று நம்ம புரிஞ்சுக்கிறது கொஞ்சமா புரிஞ்சிருந்தாலும் கரெக்டா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரே இந்த போனை 10வது காண்டத்துல இருந்து எடுக்கலாமா மாதாஜி? 10வது காண்டம் ஒன்னே ஒண்ணு, 87வது அத்தியாயம். ஓகே, வேதங்களின் பிரார்த்தனைகள் அப்படின்னு இருக்கும் மாதாஜி. 4வது புக் மாதாஜி. 4வது இது லாஸ்ட் பாகம். லாஸ்ட் பாகம். ஏன்னா 88, 89, 90 அவ்வளவுதான். அதுக்கப்புறம் 3 90 இருக்கு. 90 சாப்டர் இல்லையா? 90 பெருசு. இது பெருசு, பெரிய சாப்டர். இதுவே வந்து நிறைய நாள் போகும். நல்லா ஆழ்ந்து படிக்கலாம், விடுங்க. நமக்கு எவ்வளவு புரியுதோ கொஞ்சமா படிச்சா கூட நல்லா நீட்டா படிக்கலாம். சரிங்களா? நமக்கு எதுவும் அவ்வளவு அர்ஜென்ட் பட்டி எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது இல்லையா? ஸோ வி ஸ்டடி நீட்லி. ஸோ அது அப்புறமா வேணா ஒரு ரவுண்டு சும்மா நீங்க எல்லாருமே, நான் என்னைக்காவது வராதப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கிருஷ்ணா புக்கு 87வது வந்து எல்லாரும் ஒரு முறை வந்து புக்ல படிச்சிருங்க. சரிங்களா? நம்ம இதை படிச்சாலும் அதுல படிச்ச மாதிரி தான்.
உங்களுக்கு ஒரு திருப்தி வரணும்னா இதை கேட்டுட்ட பிறகு அதை கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கூட புரியலாம். ஓகே ஃபைன். நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒரு பாடல் எதுனா பாடலாம். என்ன பாட்டு பாடலாம்? மாதாஜி அந்த குருதேவ் பாடுவீங்கல்ல மாதாஜி, குருதேவ், நானும் அதான் நினைச்சேன் மத்த. குருதேவ் பாடுங்க மத்த. ரொம்ப நல்லா இருக்கு. சரணாகதி பாட்டு. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नामस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे. गुरुदेव कृपबिंदु दिया कुरये दासे विनपे कहती ही ना. गुरुदेव कृपबिंदु दिया कुरये दासे विनपे कहती ही ना. सकल सहाने बल दिया कोरो निज माने स्पिराहिना. सकल सहाने बल दिया कोरो निज माने स्पिराहिना. गुरुदेव कृपबिंदु दिया कुरयै दासे त्रिनपे कहती ना. सकल सम्मान करते साकाती देहना तो जाता जाता. सकल सम्मान करते साहती देहना तो जाता जाता. तभी तो गाइबो हरि नाम सुके अपराध हाय बेहटा. तभी तो गाइबो हरि नाम सुके अपराध हाय बेहटा. गुरुदेव कृपबिंदु दिया कोरयै दासे त्रिनपे कहती ना. कभी है नो कृपा लबिया है जाना कृतहर्ता है बेनाता. कभी है नो कृपा लबिया है जाना कृतहर्ता है बेनाता. शक्ति बुद्धिहीना हमी हाटी दीना कोर मोरे आत्मसता. शक्ति बुद्धिहीना
अमिहाटी दीना कुरमोरे आत्म सता जोग्याते विचारे किछु नाही पाई तोमरा करुणा सरा जोग्याते विचारे किछु नाही पाई तोमरा करुणा सरा करुणा ना होइले कांदिया कांदिया प्राणनाराही बोहरा करुणा ना होइले कांदिया कांदिया प्राणनाराही बोहरा गुरुदेव कृपबिंदु दिया कोरयैदासे निरपे कहती हिना हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे ओके ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 10வது காண்டத்துல எத்தனாவது புஸ்தகம் மாதாஜி? 4 பாகம் இருக்குல்ல? 4வது பாகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 4வது ஓகே, பாகம் ஓகே. 87வது அத்தியாயம். 4வது பாகத்துல. ஓகே, மெசேஜ் பக்கம் 560 மாதாஜி எடுத்துங்க. ஓகே, ஓகே, ஒரே ஓகே. எங்களுது 564ல இருக்குது எங்க புக்ல. இது 60. ஒரு புக்ல ஒவ்வொரு மாதிரி இருக்கு. 564 65. இதுலயும் வேதமூர்த்திகளின் பிரார்த்தனைகள் தான். அதேதான் மாதாஜி. அதேதான். இதுல ஸ்லோகத்தோட போட்டுக்க, அதுல ஸ்லோகம் இல்ல. ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரே நிமிஷம். என்னத்துக்கு? ஒரே நிமிஷம். ఇది వస్తానుంది రానది రాదు నిండా పో అది ఏమా కష్టమా? తెల్లవారినే నీళ్లు తాగుని చెప్తిని అది ఒక పని గురించి ఉన్నా ఏమి దానికి తెల్లవారినే నీళ్లు తాగుని చెప్తినిమా అప్పుడుదా పోయిసి వస్తుంది ఒంటికి లేదు అది 11 గంట దాకా నీకు రాలేదు. மாதாஜிக்கு தெலுங்கு தெரியுது இதுல. இல்ல மாதாஜி, அந்த சாயங்காலம் அந்த குழந்தைகள்லாம் ஸ்கூல்ல இருந்து வர்றப்பதான் மாதாஜி எல்லாமே. சாயங்காலம் அந்த ஸ்கூல்ல இருந்து வர்றாங்களா மாதாஜி, அப்ப ஒருத்தர் இல்லைன்னா அப்பதான் அப்படியே இதா இருக்கும். மாதாஜி எப்பயுமே ஆன்ல தான் ஓப்பன்ல தான் வச்சிருப்பாங்க. அதுதான் அப்பப்போ மியூட் பண்ணி விட்டுருவேன் நான். அவங்க பொண்ணு ஏதோ ஒன்று கேட்பாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா.
மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதம் அஹம் வந்தே பரமானந்த மாதவம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய கேசவம். ஹரே கிருஷ்ணா. ஸோ யார்கிட்டெல்லாம் உங்ககிட்ட புக் இருக்கு? மாதாஜி எங்கிட்ட இருக்குது மாதாஜி. ஜெயினி கிட்ட மாதாஜி. இருக்கு என்கிட்ட மாதாஜி, இருக்கு மாதாஜி. கலாவதி கிட்ட இருக்கு. ஓகே, இருக்கிறவங்க எல்லாம் கையை தூக்குங்க, வரிசையா படிப்பீங்க. ஒரு ஸ்லோகமா படிச்சுட்டு வர்றேன். ஓகே. ஜெயந்தி மாதாஜி, ஓகே மாதாஜி. இங்க இருந்து படிங்க. இந்த ஸ்லோகம் முடியுது இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அது ஆமா ஆன பெரகத்துல இருந்து படிங்க. சரிங்களா? வாசி. என்னுடைய தாழ்ந்த நிலை அதுல இருந்து படிக்குமா மாதாஜி? இல்ல அட் த எண்ட் ஆஃப் த ப்ரெசிடிங் சாப்டர், அதாவது கடைசி இந்த ஸ்லோகம் இருக்கு பாருங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல ஏவம் ஸ்வபக்தயோ ராஜன் பகவான் பக்திமான் அதுல இருந்து படிக்கணும். எஸ், அந்த இருந்து படி. முந்தைய அத்தியாயத்தின் முடிவில் சுகதேவ கோஸ்வாமி பரிசித் மகாராஜனிடம் பின்வருமாறு கூறினார். ஏவம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அதை சொல்லக்கூட மாதாஜி. ஏவம் ஸ்வ பக்தயோ ராஜன் பகவான் பக்திமான் உசித்வாதிஸ்ய சன் மார்க்கம் புனர் துவாரவதிம் அகாத். அரசே, இவ்வாறு தமது சொந்த பக்தர்களிடம் பக்தி கொண்ட பரமபுருஷர் தம்முடைய இரு சிறந்த பக்தர்களுடன் சில காலம் தங்கியிருந்து அவர்களுக்கு தூய ஒழுக்கத்தை போதித்தார். பிறகு அவர் துவாரகைக்கு திரும்பினார். இஸ்லோகத்தில் சன்மார்க்கம் எனும் சொல் குறைந்தது 3 விதமாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஒரே நிமிஷம். ஓகே மேடம். எஸ் மாதாஜி. முதலாவதாக சத் எனும் சொல் பகவத் பக்தன் என்று அர்த்தத்தில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. இதனால் சன்மார்க்கம் என்பது பக்தி மார்க்கம் என்று பொருள்படும். இரண்டாவது சத் என்ற சொல் உன்னத அறிவை நாடுபவன் என்று பொருள்படுகிறது. இவ்வாறாக சன்மார்க்கம் என்பது ஞான மார்க்கம் என்று பொருள்படுகிறது. இது அறிவி பிரம்மனை இலக்காக கொண்டுள்ளது. மூன்றாவதாக சத் எனும் சொல் உன்னதமான வேத ஒளி என்று பொருள்படுகிறது. இவ்விதமான சன்மார்க்கம் என்பது வேத விதிகளை பின்பற்றும் முறை என்பதை குறிக்கிறது. சன்மார்க்கம் எனும் சொல்லின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பொருள் வேதங்களால் எவ்வாறு பரம்பிரம்மனை விவரிக்க முடியும் என்ற கேள்வியை எழுப்புகின்றன. ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி சமஸ்கிருத கவிதைகளின் பரம்பரை வழக்கத்திற்கு ஏற்ப இப்பிரச்சனையை பின்வருமாறு ஆராய்கிறார். இவ்வார்த்தைகள் சப்த விருத்திகள் எனப்படும் மூவகையான தெளிவுபடுத்தும் ஆற்றல்களை கொண்டுள்ளன என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இவ்வழிகளின் மூலமாகத்தான் ஒரு சொல் அதன் பொருளை குறிக்கிறது. இவ்வழிகளில் முக்கிய ஒரு சொல் அதன் பொருளை குறிக்கிறது. இவ்வழிகளில் முக்கிய விருத்தி லக்ஷணா விருத்தி மற்றும் கவுன விருத்தி என்று அடையாளப்படுத்தப்படுகின்றன. முக்கிய எனப்படும் சப்த விருத்தி இரு உட்பிரிவுகளாக மேலும் வகுக்கப்பட்டுள்ளன. இவை ரூடி மற்றும் யோகம் என்பவையாகும். ஒரு முக்கிய அர்த்தமானது முறைப்படியாக உபயோகிக்கும் முறையை அடிப்படையாக கொண்டிருக்கும் பொழுது ரூடி என்று அழைக்கப்படுகிறது. அது வேறொரு சொல்லின் பொருளிலிருந்து வழக்கமான சொல் இலக்கண விதிகளின் மூலமாக பெறப்படும் பொழுது யோகம் என்று அழைக்கப்படுகிறது. மாதாஜி படிக்கவா மாதாஜி? போதுமா மாதாஜி? படி. ஓகே மாதாஜி. உதாரணமாக பசு என்ற சொல் ரூடிக்கும் எடுத்துக்காட்டாகும். ஏனெனில் அதன் நேர்பொருளுடனான அதன் உறவு முற்றிலும் முறைப்படியான ஆனதாகும். மற்றொரு புறம் பாசகன் தலைமை சமையல்காரன் என்ற சொல்லின் புறம்பொருளானது யோக விருத்தி ஆகும். ஒரு சொல்லின் முக்கிய விருத்தி முக்கிய அர்த்தம் ஒரு புறம் இருக்க அச்சொல்லை இரண்டாம் பட்சமான நேர் சொற்பொருளாகாத அர்த்தத்திலும் உபயோகிக்கலாம். இவ்வாறு உபயோகிக்கும் முறை லக்ஷண என்று அழைக்கப்படுகிறது. இதிலுள்ள விதி என்னவெனில், கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பகுதியில் ஒரு சொல்லின் முக்கிய விருத்தி நேரான அர்த்தமுள்ளதாக இருக்குமானால் அவை மறைமுகமான அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது என்பதாகும். எப்பொழுதும் முக்கிய விருத்தி ஒரு சொல்லின் பொருளை தெளிவுபடுத்த தவறி விடுகிறதோ அப்பொழுது மட்டுமே லட்சண விருத்தி உண்மை என ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. லக்ஷணாவின் செயல்முறையானது காவிய சாஸ்திரங்களினால் நேர் அர்த்தம் கொண்ட
பொருளுடன் ஏதோ ஒரு வழியில் தொடர்பு கொண்டுள்ள ஒன்றை காட்டி காட்டும் அதிகப்படியான குறிப்பு என்று விளக்கப்படுகிறது. இவ்வாறு காங்கயம் கோஷா என்ற சொற்களில் நேலர்த்தம் கங்கையுள்ள ஆபர்பாடி என்பதாகும். ஆனால் இந்த பொருள் தவறானதாகும். எனவே இங்கு காங்கேயம் என்னும் சொல்லை அதன் லட்சண கிருத்தியின் மூலமாக கங்கை கரையிலுள்ள என்ற அர்த்தத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். முன்னாள் விருத்தி ஒருவித விசேஷமான லட்சணமாகும். இதிலுள்ள அர்த்தம் ஒத்த கருத்துடைய ஒரு பொருளை விவரிக்க பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக சிங்கோ தேவதத்த சிங்கத்தினுடையதை போன்ற குணங்களை பெற்றிருப்பதால் அவர் பண்பின் அடிப்படையில் ஒரு சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். மாறாக பொதுவான ஒரு லட்சண விருத்தியானது காங்காயாம் கோஷா என்ற வாக்கியமானது இடத்தை பற்றியும் ஓர் உறவை சம்பந்தப்படுத்துகிறது, ஒற்றுமை பற்றி உறவை அல்ல. சட்டப்படி சரியான சப்த விருத்திகள் ஏதேனும் ஒன்றை உபயோகித்து வாக்கியங்களால் எப்படி பரபிரம்மனை குறிக்க முடியும் என்ற சந்தேகத்தை பரிஷித் மகாராஜா இஸ்லோகத்தில் எழுப்புகிறார். கதம் சாசால் சரந்தி வழக்கத்தை ஆதாரமாக கொண்டதான அர்த்தத்தினால் ரூட முக்கிய விருத்தி எப்படி வேதங்களால் பிரம்மனை நேரடியாக விவரிக்க முடியும் என்று அவர் கேட்கிறார். எப்படி இருந்தாலும் பிரம்மனானவர் பெயருக்கு அடங்காதவர். அப்படி இருக்க ஒத்த குணங்களை அடிப்படையாக கொண்ட பண்பு காட்டிய வழக்கை கொண்டு கவுன விருத்தி வேதங்களால் எப்படி பிரம்மனை விவரிக்க முடியும்? வேதங்கள் குணங்கள் நிரம்பிய விவரணைகளாகும். குணவிருத்தையா ஆனால் பிரம்மனோ குணங்கள் அற்றவர் ஆவார். நிர்குணா குணங்களில்லாத ஒன்றின் விஷயத்தில் ஒத்த குணங்களை ஆதாரமாக கொண்ட ஒரு உருவக வழக்கு பொருந்துவதாகாது. மேலும் பிரம்மனாவர் காரண உருவ விளைவுகளுக்கெல்லாம் மேற்பட்டவர் என்பதையும் பரிஷித் மகாராஜா சுட்டி காட்டுகிறார். சிருஷ்டியின் சூஷமும் அல்லது ஸ்தூல தோற்றத்துடன் பிரம்மனுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என்பதால் அவரை யோக விருத்தியாலோ அல்லது லட்சண விருத்தியாலோ விவரிக்க முடியாது. ஏனெனில் இவ்விரண்டிற்கும் பிரம்மனுக்கும் பிற ஜீவராகிகளுடனான ஏதேனும் உறவு முறை தேவைப்படுகிறது. இவ்விதமாக வேதங்களால் எப்படி பரபிரம்மனை நேரடியாக விவரிக்க முடியும் என்பது குறித்து பரிஷித் மகாராஜா குழம்பியுள்ளார். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மிகப்பெரிய இது. ஸோ இந்த ஸ்லோகத்துல வந்து பரிஷித் மகாராஜாவுடைய கருத்து என்னன்னாக்கா, பூர்ணத்தினுடைய உண்மை இல்லையா, அந்த பரம்பொருளை வந்து வேதங்கள் எப்படி வந்து விவரிக்க முடியும் இல்லையா? பகவான் வந்து அனாதி காலத்தில் இருந்தவர் இல்லையா? அனாதி மீன்ஸ் அவர்தான் முதன்மையாக, அதாவது அவரை யாரும் தோற்றுவிக்கவில்லை இல்லையா? நமக்கெல்லாம் தாய் தந்தை இருக்கிறார்கள் இல்லையா? ஆனா பகவான் நமக்கெல்லாம் தாய் தந்தை மாதிரி இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு யாருமே கிடையாது. அதுதான் அனாதி என்று சொல்லப்படும். ஆதி என்பது முதன்மை, அனாதி என்பது அதாவது தந்தை தாய் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்ல அவர் வந்தது கிடையாது. இஸ் தேர், அதற்கும் மேம்பட்டு இருக்கக்கூடியவர். அப்படி அனாதி காலத்தில் இருந்த அவரை பற்றி வேதங்கள் எப்படி வந்து விவரிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து இந்த இடத்துல யார் வைக்கிறது? பரிஷித் மகாராஜ் வைக்கிறார். அதுக்குதான் இத்தனை ஸ்லோகங்களையுமே அவர் வந்து எடுத்துட்டு வர்றார். சிலதெல்லாம் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வார்த்தை ஓரிடத்தில் நாம வந்து அது உபயோகப்படுத்தும் பொழுது அதனுடைய அர்த்தம் வந்து வேறுபடும் இல்லையா? அது போல வந்து சில இடங்கள்ல ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை வேறு ஒரு இடத்துல வந்து வேறு ஒரு அர்த்தத்தையுமே கொடுக்கும். எந்த மாதிரியான அதாவது சூழ்நிலையோ அதற்கேற்றவாறு அதனுடைய அர்த்தமும் வந்து வேறுபடும் இல்லையா? ஸோ இங்க இடத்துல சன்மார்க்கம் சத் என்று 3 முறை சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இங்க இந்த ஸ்லோகங்கள் வந்து வாசிட்டே வரும்பொழுது முதல்ல வரக்கூடிய சத், 2வது வரக்கூடிய சத், 3வது வரக்கூடிய சத் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து எடுத்துரைக்கிறார். கொஷின் கேட்கிறார். Repeatedly move bowing down to my divine spiritual master and to Lord Krishna, the ocean of mercy, I take shelter of Sri Shukadeva Goswami, the protector of the world and its universal life. So இதுக்கு முன்னாடி அத்தியாயம் இல்லை, எண்ட் ஆஃப் த ப்ரெசிடிங் சாப்டர், சுக்குதேவ் கோஸ்வாமி வந்து பரிசுத்தமாக சொல்றார். ஏவம் ஸ்வபக்தயா ராஜன் பகவான் பக்த பக்திமான். ஆக்சுவலி நம்ம பாகவதத்துல படிக்கிறதே 3 டாபிக். என்னென்ன 3 டாபிக்னாக்கா, பக்தனை பற்றி படிக்கிறோம்,
பகவானை பற்றி படிக்கிறோம், பக்தியை பற்றி படிக்கிறோம். இது 3 டாபிக் தான் நம்ம படிக்கிறது, வேற எதுவுமே படிக்கிறது இல்லை. ஓகே. உஷித்வாதிஷ்ய சன்மார்க்கம் புனத்வாராவதிம் ஆகத். ஓகே. சோ இங்க த பர்சனாலிட்டி ஆஃப் கிங் சுகதேவ் கோஸ்வாமி சொல்றார் இல்லையா, பகவான். ஸோ ஹூ இஸ் த டிவோட்டி ஆஃப் ஹிஸ் ஓன் டிவோட்டிஸ். இந்த இந்த இது வந்து நம்ம இப்போ ரீசண்டா எங்க கேட்டேன்னா, ஐ திங்க் இன் ஃபர்ஸ்ட் கேண்டல கூட ஒரு இடத்துல இருக்கு இது. ஓகே. பக்தர்களுக்கே அவர் அதாவது பக்தர் ஆகி விடுகிறார் பகவான் அப்படிங்கிறது வந்து. ஏன்னா தன்னிடத்துல எவ்வாறு அவர்கள் வந்து முழுமையாக சமர்ப்பித்து விடுகிறார்களோ அவர்களையே வந்து அவர்களுக்காகவே பகவான் வந்து தொண்டாற்றுவார். அதுதான் நம்ம மகாபாரதத்திலேயே அதை பார்க்கலாம். இவந்தோ இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லாம் அவருடைய விருப்பப்படிதான் நிகழ்கின்றது என்று எடுத்துக்கொண்டு சென்றாலும் அங்கே பாண்டவர்களுக்கு அவ்வளவு அவர் சகாயம் பண்றதை நம்மளால பார்க்கும் பொழுது, நம்ம கேட்காமலே வந்து சகாயம் பண்றது யாரு? அது இப்போ வேலைக்காரர் இருக்காங்கனாக்கா வேலைக்காரர் என்ன பண்ணுவாங்க, நம்ம சொன்னா மட்டும்தான் இந்தந்த வேலை தான் செய்யணும்னா அந்த வேலை தவிர வேற எதுவுமே செய்ய மாட்டாங்க இல்லையா? அப்ப நமக்கு அந்த வேலைக்காரருக்கும் எந்த ரிலேஷன்ஷிப் என்றது கிடையாது. ஆனா இந்த இடத்துல பகவானுக்கும் பக்தனுக்கும் என்ன இருக்கு? உறவு முறை உண்டு. சோ பக்தனுடைய நன்மைக்கானது என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து பகவான் வந்து பார்த்து பார்த்து அமைத்து கொடுப்பார். சோ இறுதியில வந்து அந்த பக்தனுக்கு நன்மை வரக்கூடியதாக இருக்கும். தேவ வழிபாட்டிற்கும் பகவானுடைய வழிபாட்டிற்கும் இதுதான் வித்தியாசம். நம்ம இந்த உலகாயுத விஷயங்களை நம்ம விரும்பி கூட பகவான்கிட்ட பக்தி கொண்டாலும் பகவான் அதையுமே நமக்கு கொடுப்பார். என்ன மாதிரி பட்சத்துல அந்த மாதிரி ஒரு வைபவங்களை நமக்கு வழங்கினா நாம் அதை கொண்டு நாம பக்தியில வந்து கீழே விழுந்துடாத வண்ணமா இருந்தா கண்டிப்பா கொடுப்பார். ஆனா சில பேருக்கு வந்து பக்தியே முழுமை அடையக்கூடிய விஷயங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக எவ்வளவு வேண்டுனாலும் கொடுக்க மாட்டார். சோ நமக்கு எது நன்மையோ அதை தான் கொடுப்பார் பகவான். ஸோ அப்படிங்கிறத வந்து நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். Stayed for some time with his 2 great devotees, teaching them how to perfect saints behave. Then he returned to Dwarka. அதாவது முந்தைய அத்தியாயத்தில் நம்ம படிச்சது கண்டினியூஷன், அதை தான் இந்த இடத்துல சொல்றாங்க இல்லையா? பகவான் எப்படி வந்து ஒரு யோகியையோ ஒரு ஞானியையோ நம்ம வந்து எவ்வாறு அவங்கள வந்து வரவேற்கிறது, அவங்களுக்கான மரியாதைகளை கொடுக்கறது, இதெல்லாமே அவர் அதை செய்து காட்டி அடுத்தவங்களுக்கு அதை வந்து புரிய வச்சார் அப்படிங்கறத போன அத்தியாயத்துல நம்ம படிச்சிருக்கோம். ஓகே. ஆனா இந்த இடத்துல சன்மார்க்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது வந்து 3 விதமான வழிகள்ல நாம் அதை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது. ஒரே வார்த்தை 3 விதமான அர்த்தங்களை கொடுக்கும் என்பதை இந்த இடத்துல சொல்றாரு. ஃபர்ஸ்ட் சத் என்பது, சத் என்றால் என்ன நமக்கு தெரியும், உண்மை இல்லையா? அதாவது எஸ் அது இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ சத் இஸ் டேக்கன் டு மீன் டிவோட்டி ஆஃப் த சுப்ரீம் லார்ட். ஸோ பக்தனாக இருக்கக்கூடியதும் பகவானுடைய பக்தன் வந்து உண்மைதான் இல்லையா? அதே மாதிரி சன்மார்க்கம் என்பது அதாவது அந்த சத்தியமான அந்த மார்க்கம் எதுனாக்கா இறை தொண்டு பண்றது இல்லையா? ஸோ அது எதன் மூலியமாக? பக்தி தொண்டின் மூலியமா தான் பண்ண முடியும். ஸோ அதுவே மார்க்கம் என்பது எதை குறிக்கிறது? பாதையை குறிக்கிறது. ஸோ அதனால சத்மார்க்கம் சத்மார்க்கம் எல்லாமே ஒண்ணுதான். ஓகே. ஆனா சத்மார்க்கம் என்றதுல சன்மார்க்கம் தான் எப்பவுமே சொல்லப்படுவது. மேலும் இதுல இந்த சத் என்பது என்ன குறிக்கிறதுனாக்கா சன்மார்க்கம் ஒருத்தர் நல்ல மார்க்கத்தை வந்து தேடி செல்கிறார்களோ இல்லையா, அவர்களை பற்றி சொல்றது ஆக்சுவலி. அதாவது சீக்கர் ஆஃப் த டிரான்ஸ்ஜெண்டல் நாலேஜ். சன்மார்க்கம் என்பது என்ன? பக்தி யோகம். பக்தி யோகம் யாரை பற்றி சொல்றது? பகவானையும் அவருக்கு ஆற்றக்கூடிய தொண்டை பற்றியுமே சொல்றது இல்லையா? சோ அதனால அது அந்த பக்தினால நாம் என்ன அடைகிறோம்? தெய்வீக ஞானத்தை அடைகின்றோம். சோ அந்த ஒரு அதாவது இன்டர்னலா வந்து உள்ளுக்குள்ள அந்த அர்த்தத்தையுமே வந்து கொண்டிருக்கிறதா இந்த இடத்துல இந்த வியாக்கியானத்துல சொல்லப்படுகிறது. மேலும் இன்னொரு விதமாகவும் நாம் அதன் சன்மார்க்கத்தை எடுத்துக்கலாம். சரி, ஞானம். இறுதியில வந்து ஞானம் வரும். பக்தி வந்த பிறகு என்ன ஆகும்? தேவையான ஞானமும் நமக்கு வந்து சேரும் இல்லையா? விச் ஹாஸ் இம்பர்சனல் பிரம்மன் ஆஸ் இட்ஸ் ஆப்ஜெக்ட். அப்படின்னா பகவானுடைய ஆற்றல் இல்லையா, அந்த பிரம்ம நிலை, அந்த இது வந்து அவங்க வந்து மனதளவுல பகவான 4 கைகளுடைய அந்த நிலையை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். சோ இந்த யோகிகள் மாதிரி. ஓகே. இம்பர்சனல் பிரம்மன் விச் ஹாஸ் இம்பர்சனல் பிரம்மன் ஆஸ் இஸ் ஆப்ஜெக்ட், அதாவது ஆற்றலை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஸோ ஞானிகள், ஐ திங்க் நேத்தோ முந்தினேத்து கூட நான் உங்களுக்கு சொன்னேன், 2 விதமான ஞானிகள். ஒண்ணு வந்து
வெறுமே பரம்பொருள் ஆற்றல் என்று எண்ணுபவர்கள் மாயை என்று எண்ணக்கூடிய அந்த மாயாவாதிகள் என்று சொல்லப்படக்கூடியது அந்த பிலாசபி. ரெண்டாவது வந்து பக்தர்கள். ஓகே, ஞானிகள்ல 2 வகை. ரீசெண்டா ஒன் ஆஃப் த இதுல நம்ம படிக்கும் பொழுது, எப்பவுமே இது வரைக்கும் நம்ம ஞானிகள் என்னும் பொழுது இந்த அருவத்தன்மை மட்டும்தான் அதாவது படிச்சிருக்கோம். பிரம்மவாதிஸ், மாயாவாதிஸ். ஸோ ஜென்ரலா நம்ம படிச்சது இது வரைக்கும் மாயாவாதிகளை பத்தி தான் படிச்சிருக்கோம். இதுக்கு பிரம்மவாதிகளுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்கேன். யாரெல்லாம் பிரம்மவாதிகள்? வியாசதேவர், சுகதேவ் கோஸ்வாமி இல்லையா, ஏன் 4 குமாரர்கள், இவங்க எல்லாருமே வந்து ஞானதளத்திலிருந்து தான் பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு எடுத்துட்டு போனாங்க. இந்த கலப்பா வரக்கூடியதுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? ஞான மிஸ்ரா பக்தி இல்லையா, பக்தி மிஸ்ரா ஞானா, இந்த மாதிரி வந்து. ஸோ அதாவது ஞானம் நிறைய இருந்து பக்தி கொஞ்சமா இருந்தாக்கா அந்த செகண்ட் பார்ட்ல வரும். இப்போ பக்தி மிஸ்ர ஞானம் அப்படின்னும் பொழுது ஐ திங்க் ஏதோ ஒண்ணு அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா காம்பினேஷன். இது ஞானிகள் தான் பிரியம் அப்படின்னு சொல்றாங்களே மாதாஜி. ஞானிகள் தான் கடவுளுக்கு பிரியம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல நீங்க இதை படிச்சிருப்பீங்க, பக்தி மிஸ்ராங்க. ஆமா, அந்த இடத்துல வந்தது. அது நான் நெக்ஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ஏன்னா அது இதுல வருது, பகவத்கீதையில வருது. அது படிச்சு நான் உங்களுக்கு அந்த காம்பினேஷனை வச்சு நான் உங்களுக்கு நான் சொல்றேன், எனக்கு ஞாபகப்படுத்துங்க. ஓகே, அதை பத்தி உங்களுக்கு எப்ப நீங்க அதை வந்து கர்ம மிஸ்ர ஞானம், கர்ம மிஸ்ர பக்தி, இந்த மாதிரி காம்பினேஷன் கலப்படமான பக்தி அப்படின்னா இவங்களுக்கு ஞானத்தின் மேலேயுமே வந்து அந்த ஞானத்திலையும் அவங்க திளைத்திருப்பாங்க, பக்தியும் வந்து ஒரு பங்கு இருக்கும். ஆனா இதுல வந்து பக்தி அதிகமா ஞானம் அதிகமான்ற அந்த காம்பினேஷன் தான் அந்த வேர்ட்ஸ்ல வந்து முதல்ல எந்த வார்த்தை வருதோ அது அதிகமா இருக்கும்னு சொல்லப்படுறது. இருந்தாலும் அந்த கலவையை வந்து நம்ம அந்த புக்ல இருந்து படிச்சுட்டே நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி அப்போ இந்த பக்தியில இருக்கக்கூடியவங்க ஆனா அவங்களுக்கு வந்து ஞானதளத்துல இருந்து இதுக்கு உதாரணம் நாமளே படிக்கிறோம். சுகதேவ் கோஸ்வாமி கூட அவர் வந்து அவதரித்த போது விடுதலை அடைந்த நிலையில இருந்தார். பகவானை ஆற்றல் மற்றும் ஞானதளத்தில் இருந்தவர் தான் இல்லையா. ஆனா பிறகு அவர் வந்து பக்தனாக மாறினார் இல்லையா. அதனாலதான் இவ்வளவு பெரிய பாகவதத்தை அவரால் பேச முடிஞ்சது. 4 குமாரர்களுமே பகவானை வந்து ஆற்றலின் ரூபத்துலதான் வழிபட்டாங்க. ஆனாலும் அவரை வந்து வைகுண்டத்துல சென்று அவருடைய திருவடிகளுடைய துளசி தலத்தை வந்து நுகர்ந்த பிறகு அவர்கள் வந்து பக்தர்கள் ஆனார்கள். இதையும் நாம படிச்சோம் இல்லையா. சோ இந்த மாதிரி இதுல இருந்து 3 விதமான கருத்துக்கள் எடுத்துக்கணும். சத் என்பதற்கு பொருள் வந்து பகவானுடைய பக்தன், அடுத்து வந்து பகவானுக்கு ஆற்றக்கூடிய திருத்தொண்டு பக்தி, அடுத்து வந்து அந்த பக்தினால் விளையக்கூடிய பரம ஞானம். இது 3 இந்த 2மே வந்து உள்ளடக்கியது. சன்மார்க்கம் என்பது நம்ம எல்லாமே ஒரு என்ன சொல்லுவாங்க, இப்போ ஒரு டேப்லெட் இருக்குன்னா நம்ம வந்து இந்த கேப்சூல் பாத்தீங்க இல்லையா, அந்த கேப்சூலுக்குள்ள வந்து நிறைய காம்பினேஷன் ஆஃப் மருந்து வந்து பாத்தீங்கன்னா பொடி பொடியா தான் இருக்கும் உள்ள இல்லையா. அது போல இந்த சன்மார்க்கம் எனக்கூடிய அந்த வார்த்தைக்குள்ள இந்த 3மே அடங்கும். என்கேப்சுலேட்டட். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, கொஞ்ச நேரம் நீங்க பேசணும்னா மியூட் பண்ணிட்டு பேசுங்க, நோ இஷ்யூஸ். ஓகே, ஸோ ஏதாவது இது புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் கொடுத்தேன்னு எவ்வாறு புரியுது இல்லையா? இந்த ஒரு வார்த்தைக்குள்ள இத்தனை அர்த்தங்கள் இருக்கு. 3 விதமான அர்த்தங்களை நம்ம கொண்டு வரலாம். ஒண்ணு பக்தனை பற்றி, அடுத்து பகவானுடைய பகவானுக்கு ஆற்றக்கூடிய பக்தி தொண்டை பற்றி, பகவான் பக்தி, அடுத்து வந்து இல்ல பக்தன், டிவோட்டி ஆஃப் த சுப்ரீம் லார்ட். பக்தன் மாதாஜி, பகவத் பக்தன். சன்மார்க்கம் என்பது யாருக்கு? பகவானுக்கு பக்தனுக்கு வருமா? சன்மார்க்கம் கொடுக்கிறது யாரு? பக்தன். அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கு சன்மார்க்கம் சொல்லுவாங்க? நல்ல மார்க்கம் என்பது யாருக்கு? பகவானுக்கு எல்லாமே இருக்கு, அவருக்கு எதுவுமே தேவையில்லை. இஸ் நாட் ரிக்வயரிங் எனிதிங். அப்ப நமக்கு தான் சன்மார்க்கம் தேவை இல்லையா. அப்ப நாமெல்லாம் யாரு? பக்தர்கள். சோ இது அலசி ஆராய்ங்க. சோ நாம என்ன பண்றோம்? பேசிக்கா அந்த சன்மார்க்கம் எப்படி நாம் அடையப்பெறுறோம்? பகவானுக்கு திருத்தொண்டு செய்வதால மட்டும்தான் அடையப்பெறுகின்றோம் இல்லையா. சோ அதனால வந்து டிவோஷனல் சர்வீஸ், த பாத் ஆஃப் பக்தி யோகா, டிவோஷனல் சர்வீஸ். மேலும் அந்த பக்தி யோகத்தையுமே நாம வந்து பக்குவமா ஆட்டுறதுக்கு வந்து பகவான் என்ன கொடுக்குறாரு? நமக்கு ஞானத்தை கொடுக்குறார் இல்லையா. சோ அதாவது த பிலாசபிக்கல் பாத் ஆஃப் த நாலேஜ். நாலேஜ் என்பது இந்த விஞ்ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது.
ஞானம் விஞ்ஞான யோகம் படிச்சிருப்போம் இல்லையா பகவத்கீதையில. விஞ்ஞானம் என்பது யார சொல்றது? அந்த பரம்பொருளை சொல்றது பரம்பொருள். இல்லையா? அதுதான் நமக்கு அதாவது இலக்கான ஒரு இது. ஸோ தட் இஸ் அதுதான் இலக்கு நமக்கு. இம்பர்சனல் பிரம்மன் ஆஸ் த ஆப்ஜெக்ட். ஓகே. ஸோ அப்படி சத் வந்து இந்த மாதிரி 3 விதமான கருத்துக்களை உள்ளடக்கி இருக்கிறது என்பதை இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வேதங்கள் அனைத்துமே வந்து தெய்வீகமான சப்தங்கள் இல்லையா? சன்மார்க்கம் மீன்ஸ் என்னது? த ப்ராசஸ் ஆஃப் ஃபாலோயிங் வேதிக் இன்ஜெக்ஷன்ஸ். இதுவுமே இத்தனையுமே நம்ம வந்து எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம்? நம்ம எல்லாருமே பக்தி தொண்டு பண்றோம். காலையில எழுந்து மங்களாரத்தி பண்றோம் இல்லையா? அடுத்து வந்து குரு பூஜைக்கு அட்டெண்ட் ஆறாங்க. அடுத்து பாகவதம் படிக்கணும். பாகவதம் என்பது என்ன? வேத சாஸ்திரங்கள் இல்லையா? சோ இப்ப வேதங்களை கொண்டுதான் நாம் இதெல்லாமே வந்து படிக்கிறோம். வேதங்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது? பகவானிடத்திலிருந்து வந்தது இல்லையா? வேதங்கள் அதாவது சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோகனம் ச வேதைஷ்ட சர்வே அகமேவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவித் சாகம் இல்லையா? படிச்சிருக்குமா? வேதங்களை தொகுத்தவரும் அவரே இல்லையா? வேதங்களால் அறியப்படக்கூடியவர் யாரு? இதை யார் சொல்றாரு? ஸ்வயம் பகவானே சொல்றாரு. ஓகே. சோ இத்தனையுமே வந்து படிச்சாச்சு. இப்ப ஸ்ரீதர சுவாமியருடைய வியாக்கியானத்தை பார்க்கலாம். ஓகே. அவர் என்ன சொல்றார்? we should consider that words of 3 kinds. அதாவது சப்த விருத்தி. சப்த என்றால் சப்தம், அதாவது சவுண்ட் இல்லையா? மேலும் விருத்தி என்றா அதாவது எக்ஸ்பான்ஷன். விருத்தின்னா எக்ஸ்பான்ஷன். ஸோ அதுல அந்த அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான விருத்திகள். ஒண்ணு வந்து முக்கிய விருத்தி, அதாவது அந்த சப்தத்துல என்ன கருத்து வருதுன்றது முக்கியமானது. அதனுடைய பாவம் லட்சணம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆர்டினரியா இப்போ நான் வந்து புஷ்பா மாதாஜிக்கிட்டையும் சித்திரலேகா மாதாஜிக்கிட்டையும் பேசிட்டு இருக்கேன். ஓகே, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் புஷ்பா மாதாஜி ரொம்பவே டெடிகேட்டடா வந்து ஒரு ஏதோ ஏதோ பண்ணியிருக்காங்க. சப்ஜெக்ட் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. சித்திரலேகா மாதாஜியும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஓகே. ஆனா சித்திரலேகா இது வந்து ஒரு கதை. இது யாருமே வந்து யாருடைய பத்தி நான் சொல்லல. ஜென்ரலா உங்களுக்கு இந்த முக்கிய லட்சண கவுன விருத்தி இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்கா நம்ம புரிஞ்சுக்கணும். முக்கிய விருத்தினா டைரக்டா இப்போ வந்து நான் வந்து புஷ்பா மாதாஜி நீங்க கரெக்டா பண்ணீங்க, எஸ். அதே மாதிரி சித்திரலேகா மாதாஜி நீங்க இதை வந்து சரியா பண்ணல அப்படின்னு நான் சொன்னேன்னாக்கா எஸ், திஸ் இஸ் த டைரக்ட். எங்க நம்ம சரியா பண்ணலன்றது அடுத்தது. ஸோ அது எந்த மாதிரி சப்மிட் பண்ணியிருக்கோன்றத வந்து நாம வந்து பேசுறது தான் லட்சணம். ஓகே. இப்ப நான் சொல்லியிருக்கேன் இந்த டைம் லைன்ஸ்குள்ள வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா வந்து சித்திரலேகா மாதாஜி வந்து சில டைம் வந்து எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே வந்து புஷ்பா மாதாஜி வந்து சொன்ன அந்த டைமுக்குள்ளேயே வந்து சப்மிட் பண்றாங்க. ஓகே. ஸோ அந்த அந்த இதுலையுமே நம்ம பார்க்கும்பொழுது அதாவது எவ்வாறு அது நம்ம அவங்க வந்து செய்திருக்காங்க அந்த செயலை இல்லையா? அவங்க சப்மிட் பண்ண அந்த அசைன்மெண்ட், அவங்க எடுத்துக்கொண்ட கால அளவு, அதுல அவங்களுக்கு இருந்த சமர்ப்பணம் இல்லையா, பொறுப்பு இல்லையா, அதன் மீது இருந்த முக்கியத்துவத்தை பற்றி அறிந்து கொண்டு அவர்கள் ஆற்றிய அந்த பணி, இது எல்லாமே அந்த லட்சணத்தை பற்றி சொல்றது. ஸோ இது நம்ம சம்பந்தம் அபிதயா பிரயோஜனம் அப்படின்னு எடுத்துக்கும் போது சம்பந்தம் என்பது டைரக்ட் இல்லையா, ரிலேஷன்ஷிப். ஆனா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம் எப்படி எடுத்துட்டு போறோம்? இப்போ அவங்க கரெக்டா பண்ணாங்கன்னு நான் எதை வச்சு சொல்றேன்? நான் சும்மா எனக்கு புஷ்பா மாதாஜி பிடிக்கும்ன்றதுக்காக சொல்லிடுறதா இல்லையா? இப்போ சித்திரலேகா மாதாஜி எங்க அம்மா மாதிரி இருக்காங்கன்றதுக்காக நான் வந்து அந்த உரிமையோட நான் வந்து நீ வந்து அம்மா இப்படிதான் பண்ணுன்ற மாதிரி பேச முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ அங்கெல்லாம் பர்சனல் எதுவுமே கிடையாது, டைரக்ட். ஸோ இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடியது சம்பந்தம், அது முக்கிய விருத்தி. ஓகே. 2வது லட்சண விருத்தினா அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நாம் எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறது. சித்திரலேகா மாதாஜி இன்னும் ஹைஃபையா கூட பண்ணியிருக்கலாம். ஓகே, எனக்கு தெரியாது. ஆனா அவங்க பண்ண விஷயங்கள் வந்து இது இப்படிதான் நடந்ததுன்னு நான் சொல்றேன் பாருங்க, அதுதான் வந்து லட்சண விருத்தி. ஓகே. ஸோ டிக்ஷனரி மீனிங் முக்கிய விருத்தி இன்னும் வந்து 2 விதமா வந்து பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து ருதி அண்ட் யோகா. யோகா என்றாலே இணைப்பு தான். ஓகே. ருதி வந்து அதாவது பிரைமரி மீனிங் இஸ் கால்ட் அஸ் ருதி when it is based on the conventional usage, and yoga when it is derived from another's word meaning by the regular etymological rules. அதாவது யோகம் என்றால் இணைப்பு இல்லையா, கனெக்டிவிட்டி. ஓகே. ருதி என்பது நம்ம எவ்வாறு அதை வந்து எடுத்துட்டு போறோம் இல்லையா? இப்ப நம்ம பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து எப்படி எடுத்துட்டு போறோம்?
ஒண்ணு வந்து சாந்தா இருக்கலாம், ஒண்ணு தாஷிய இருக்கலாம், ஒண்ணு வந்து சாக்கியம், மாதுரியம், இல்லைன்னாக்கா வாத்சல்யம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா இணைப்பு வந்து உண்டு. ஸோ இந்த ரெண்டுமே கலந்ததுதான் வந்து முக்கிய விருத்தி என்று சொல்லப்படுகிறது. ஓகே, ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் இந்த என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, பசுவுக்கு வந்து கோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் ருதி சின்ஸ் இட்ஸ் ரிலேஷன்ஷிப் வித் லிட்ரல் மீனிங் இஸ் பியூர்லி கன்வென்ஷனல் இல்லையா. ஸோ தி denotion of the word pachaka, chef, on the other hand, is the yoga vritti through the words derivation of the root pa, to cook, in addition of the agent suffix ka. For example, கோ அப்படின்னாலே பசு இல்லையா, கோஸ்வாமி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது கோன்னா பசு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அதுல நம்ம வேற எதுவுமே மீனிங் எடுக்க முடியாது இல்லையா. ஆனா சில வார்த்தைகளுக்கு அதனுடைய செயல்படும் தன்மையுமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து சமையல்காரன் இல்லையா, சமையல், பாச்சக்கா அப்படின்னாக்கா சமையல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த சமையல்காரனோட நம்ம பார்க்கும் பொழுது அவன் என்ன செய்வான், சமையல்காரன் வந்து சமைப்பான் அப்படிங்கிற கருத்தும் அந்த சமையல்காரனோட உள்ளடக்கியதுதான். இப்ப வேலைக்காரன் என்ன செய்வான், வேலைகளை செய்வான் இல்லையா. ஒரு இது ஒரு என்ஜினியர் இல்லையா, ஒரு கட்டிடக்கலை என்ஜினியர் அப்படின்னாக்கா அவர் என்ன பண்ணுவார், கட்டிடக்கலை வந்து அவர் விற்பனரா இருப்பார் அப்படிங்கிற அந்த கருத்து அந்த என்ஜினியருக்குள்ளேயே வந்து உள்ளடக்கிய ஒன்று, தனித்து நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை இல்லையா. இப்போ ஒரு வக்கீல் இருக்கார், வக்கீல் என்ன பண்ணுவார், வாதிச்சு ஒரு கோர்ட் கேஸ்ல வந்து நீ ஜெயிச்சு கொடுப்பாரு, இல்லைன்னா தோத்து போகும், ரெண்டுத்துல ஒண்ணு இல்லையா. நமக்காக வாதிக்கிறதுக்காக இல்லையா, ரெப்ரசன்ட் பண்றதுக்காக ஒருத்தர் இருக்கார். சோ அந்த செயல்படும் என்ன செயல் அவங்க செய்வாங்களோ அந்த தொழிலுமே அந்த வார்த்தைக்குள்ள வந்து அடங்கி இருக்கும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ அப்படி பார்க்கும் பொழுது ரூடி மற்றும் யோகா, யோகா என்பது இணைப்பு, ஆனா ரூடி வந்து டைரக்ட் மீனிங். ஓகே, எவ்வாறு நாம சம்பந்தப்பட்டிருக்கோம் அப்படிங்கறத பத்தி சொல்றது. ஓகே, சோ இங்க நாம ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கா, லாஜிக்கலா பேசியிருக்காங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நீங்க இத புரிஞ்சுக்கணும். நீங்க ஏதாவது டவுட் இருந்தா நீங்க இங்கேயே கேட்கலாம். நான் இப்பவே எக்ஸாம்பிளோட சொன்னதுனால ஈஸியா புரிஞ்சிருச்சு. எக்ஸாம்பிள் பெஸ்ட் எக்ஸாம்பிள் மனசுல பதியுது. ஆமா, ஒண்ணு நேரா, இன்னொன்னு வந்து அந்த செயலுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் பற்றி இல்லையா, அத பத்தி சொல்றது. சோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து லட்சணம். லட்சணம் என்பது என்னன்னா அந்த சுபாவங்களை பற்றி என்னெல்லாம் அதுல வந்து நாம வந்து இது பண்றோம் அப்படிங்கிறது. சோ எவ்வாறு அந்த பக்தி அபிதய பாகத்தை வந்து நாம் எப்படி எடுத்துட்டு போறோம் அப்படிங்கறத பத்தி சொல்றது ஆக்சுவலி. ஓகே, சோ நெக்ஸ்ட் இதுல வந்து லக்ஷண விருத்தி. The function of Lakshana is technically explained in Kavya Shastras as extended reference. எங்கேயோ இது காவிய சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார்கள். சோ கங்காயம் கோஷ அப்படின்னாக்கா, கங்காயம் என்றால் கங்கை இல்லையா, கோஷா அப்படின்னாலே, அதாவது கோஷா அப்படின்னா வந்து ஒரு இடம். ஓகே, அப்படின்னா ஒரு ஸ்தலத்திற்கு, இப்ப கோஷாலா அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம வந்து இப்போ வீட்டுக்கு நிலையம் இல்லையா, வீட்டுக்கு என்ன பண்றோம், நிலையம், சாந்தி நிலையம் இல்லையா, அவங்கவுங்க பேர்ல கூட வீட்டுக்கு நிலையம்னு போடுறோம். அப்படின்னா என்ன, ஒரு ஸ்தலம் பற்றி சொல்றது. ஓகே, the covered village in the Ganges. So இந்த கங்காயம் கோஷாக, கோஷாக, அதாவது கோஷாலா தான் கோஷாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கங்காயம் வந்து should be understood by its லக்ஷணா. அதாவது கங்காயம் என்றது என்ன, கங்கை நதி. சோ கங்காயம் கோஷா அப்படிங்கிறது ஒரு ஸ்தலம், ஆனா அது எங்க இருக்கும், கங்கை கரை ஓரத்துலதான் இருக்கும் இல்லையா. அததான் இந்த வந்து கங்காயம் ஆயம், கங்கேயம் கங்கேயன் போட்டிருக்கு தமிழ்ல, ஆயம் தான் போட்டிருக்காங்க, கங்காயாம் அப்படின்னு போட்டிருக்காங்க, கங்காயம் கொடுத்திருக்காங்க. இங்க இங்கிலீஷ்ல அப்படிதான் கொடுத்திருக்காங்க மாதாஜி. ஓகே ஓகே, தமிழ்ல நோ ப்ராப்ளம், தட் இஸ் தி நேம் ஆஃப் தி பிளேஸ், தட்ஸ் ஆல். நேம் ஆஃப் த பிளேஸ் கிடையாது. கங்கா வந்து இது வந்து ஒரு அடைமொழியா கூட நம்ம பார்க்கலாம் மாதாஜி. எப்படி இதை எக்ஸ்பிளைன் பண்றதுனாக்கா, இப்போ ஒரு இடத்துல என்ன நிகழ்கின்றதோ அதை வந்து அந்த இடத்து பேரை வச்சே நம்ம வந்து அனோட்டேஷனா எடுத்துக்கிறது. அதுக்கு எப்படி சொல்லுவேன்னாக்கா, தமிழ்ல இட ஆகு பெயர் சொல்லுவாங்க மாட்டாங்க, அந்த இடத்தை பத்தி சொல்லலாம். இடத்தை இட ஆகு பெயர். இப்போ வந்து ஒருத்தர் வந்து சிம்மம் மாதிரி பேசுறார். இப்ப நம்ம
ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதையில படிச்சீங்கன்னாக்கா இவர் பீஷ்ம தேவர் வந்து சங்கநாதம் முழங்குவார், சிங்கம் போல கர்ஜித்தார் இல்லையா. அவர் சிங்கம் கிடையாது, ஆனா அவர் அந்த அவர் அந்த சங்கநாதத்தை ஏற்படுத்தின அந்த ஒளி வந்து அவ்வளவு சப்தம் நிறைந்து அந்த ஆற்றலோட, சிங்கத்தை ஒத்த ஆற்றலோட இருந்ததாக அந்த இடத்துல. ஆனா அந்த இடத்துல சிங்கம் கிடையாது. ஓகே, இங்கே கங்கை நதிக்கரையோரம் இருக்கக்கூடிய அந்த இடம், அததான் நம்ம இந்த இடத்துல சொல்றது. ரொம்ப நம்ம பிலாசபிக்கலா போக வேணாம், நீங்க அவங்க கொடுத்திருக்கிறதுனால நான் அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகே, ரிலேஷன்ஷிப் அவ்வளவுதான். இதை நாம இறைவனோட இந்த ஜீவன் பரமாத்மா எப்படி சம்பந்தப்படுறதுன்ற போல சம்பந்தம், அபிதயா, பிரயோஜன். சோ சம்பந்தம் என்பது டைரக்டா நமக்கு ஏற்படக்கூடிய தொடர்பு. யார் மூலியமா அந்த தொடர்பு ஏற்படுகிறது? குருவின் மூலியமா, இல்லையா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, அவ்வாறு நமக்கு தொடர்பு ஏற்படுத்தின பிறகு நாம் என்ன செய்வோம்? சும்மா இருப்போமா? கிடையவே கிடையாது, இல்லையா? நாமும் பக்தி தொண்டுல ஈடுபடணும். அந்த பக்தி தொண்டு எந்த பாவத்தை கொண்டு, எவ்வாறு, நானும் பக்தி பண்றேன், நீங்களும் பக்தி பண்றீங்க, இல்லையா? நான் ஃபார் எக்ஸாம்பிள் நானும் மங்களாரத்தி அட்டன் பண்றேன், நீங்களும் மங்களாரத்தி பண்றீங்க. உங்க வீட்டுல நீங்க மங்களாரத்தி என்ன பண்ணுவீங்க? பகவானுக்கு மங்களாரத்தி பண்ணும்போது நீங்களே குளிச்சு முடிச்சுட்டு எல்லாமே வந்து அந்த பாட்டை பாடிட்டு நீங்களும் வந்து, எக்ஸாம்பிளா சொல்றேன், அந்த பாட்டை பாடிட்டே நீங்களும் வந்து எல்லாம் அங்க என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே கூட செய்யலாம். இல்லைன்னா ஒரு இடத்துல உட்காந்து நிம்மதியா உட்காந்துட்டு அந்த பாடல்களை பாடிக்கொண்டு சொல்லலாம், இல்லையா? எப்படி வேணாலும் அந்த ப்ராசஸ் எப்படி நான் மனசுல ஈர்த்து வந்து அவருடைய திருவடிகள் எண்ணிக்கொண்டே நான் அந்த இந்த என்னது குரு அஷ்டகம் பாடலாம், இல்லையா? குரு அஷ்டகம். சோ ஒவ்வொருத்தரும் எடுத்து செல்லக்கூடிய அந்த விதம் வந்து வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் உண்மையில நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அந்த இடத்துல பக்தி பண்ணிட்டு இருக்கோம், இல்லையா? இட் இஸ் த டிவோஷனல் சர்வீஸ். அதை நாம படிக்கிறோம். எப்படி எடுத்துட்டு போறோம்ன்றதுதான் அந்த லட்சணம். ஓகே, சோ அதனுடைய விளைவு தான் வந்து நம்ம வந்து பக்தியினுடைய பாவத்துல நம்ம எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம், எவ்வளவு நமக்கு வந்து ரியலைசேஷன் வந்திருக்கு, இல்லையா? எவ்வளவு நமக்கு வந்து அதாவது உணர்வு நிலையில வந்து முன்னேற்றத்துல போயிருக்கோம், இறை உணர்வுல நம்ம எவ்வாறு அபிவிருத்தி ஆயிருக்கோம், அந்த மெச்சூரிட்டி லெவல் எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு சொல்றது. ஓகே, இதை நாம இவ்வாறு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, இப்ப என்னன்னா இந்த இந்த விளக்கங்கள் எல்லாம் வந்து இந்த மாதிரி, அதாவது ஒரு சொல்லுக்கு அந்த சொல்லுக்கு உள்ளடக்கியக்கூடிய கருத்து என்ன, செயல்படும் தன்மை என்ன, அதனுடைய விளைவு என்ன, இது 3 தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே ஓகே, இந்த 3 ஒரே சொல்ல வந்து நாம வெவ்வேறு கோணங்கள்ல நாம எடுத்துட்டு போக முடியும், இல்லையா? ஒரு சொல்லையே நம்ம வந்து வெவ்வேறு கோணத்துல எடுத்துட்டு போக முடியும், சொல்லக்கூடிய விதத்திலுமே வரும், இல்லையா? அந்த அந்த பாவத்திலிருந்து எடுத்துட்டு போகலாம், இல்லைன்னா அதாவது நம்ம வந்து டைரக்டா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம சொல்லக்கூடிய விதத்துல எடுத்துக்கலாம், இல்லைன்னா உணர்ந்தறிந்து எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம், இல்லையா? ஆனா அந்த மீனிங் வந்து நாம எடுத்துக்கிறது எவ்வாறு இருக்கும்னாக்கா அதனோட அடைமொழி. ஃபார் எக்ஸாம்பிள் நான் திட்டுறேன் இப்போ பத்மா மாதாஜி நீங்க ஏன் அன்மியூட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நான் மீண்டும் வந்து பத்மா மாதாஜி நான் உங்களுக்கு இதை அனுப்புறேன் அப்படின்னாக்கா பத்மா மாதாஜி என்ன ஆவாங்க? கன்ஃபியூஸ் ஆவாங்க. இப்பதானே தர்ணேஸ்வரி மாதாஜி நான் திட்டினாங்க, அப்புறம் என்ன எதுக்கு எனக்கு இதை அனுப்புறாங்க அப்படின்னு ஒரு வித குழப்பத்துல இருப்பாங்க. உண்மையிலேயே அவங்க என் மீது அன்பு இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பம் வரும், இல்லையா? வருமா வராதா? கண்டிப்பா வரும். சொல்லக்கூடிய பாவத்தை கொண்டு, செய்யக்கூடிய செயல்படுத்தக்கூடிய விதத்தை கொண்டே நாம் அந்த கருத்துக்களை மாற்றி அதனுடைய உள்ளடக்கக்கூடிய கருத்துக்களை எடுத்துட்டு போகக்கூடிய விதம், ரசம் வேறுபடும், இல்லையா? இப்போ நீங்க அந்த ஆசிய ரசம், அதுக்கப்புறம் வந்து ரௌத்ரம், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், இல்லையா? அதுதான் இந்த இடத்துல விளக்கி இருக்காங்க. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? அதை நீங்க வச்சு ரிலேட் பண்ணிக்கணும். ஓகே, பகவான் வந்து நிர்குணமானவர், இல்லையா? பகவான் வந்து நிர்குணமானவர். ஓகே, சோ அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கக்கூடியவர் அப்படிங்கறதை நாம படிக்கிறோம். ஐ திங்க் யாரோ பேக்ரவுண்ட் நாய்ஸ், கொஞ்சம் எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க. டவுட் இருந்தா மட்டும் அன்மியூட் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்க புரிஞ்சிருந்தாதான் படிக்க முடியும். நானும் உங்களோட சேர்ந்து படிக்கிறேன். உங்க எல்லாருக்கும் தான் நன்றிகள் சொல்லணும். சோ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு, ஏன்னா இவ்வளவு டைம் எடுத்து படிக்கணும், இல்லையா? வேதாசார் குணபிருத்தாய. ஓகே, அப்படின்னா ஃபுல் ஆஃப் குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச். குவாலிட்டேட்டிவ் அப்படின்னாக்கா குணம் என்றால் நம்முடைய தன்மை, இல்லையா?
நான் எந்த குணத்தோட இருக்கேன்னு நீங்க நினைப்பீங்க. உங்களது எல்லாமே வீடியோ ஆஃப்ல இருக்கிறதுனால எனக்கு உங்களுடைய குணமே எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. சாந்தரசமா கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ ஆனா நான் வந்து இந்த பௌதிக குணத்தோட உட்காந்துருக்கேன்னாக்கா, இப்போ என்னுடைய ஃபேஸை வச்சு நீங்க பத்மா மாதாஜிக்கு மாதாஜி இவ்வளோ டல்லா இருக்காங்க அப்படின்னு யோசிக்கலாம். சித்திரலேகா மாதாஜி ஏன் பத்மா மாதாஜி இப்படிலாம் யோசிக்கிறாங்க, மாதாஜி ரொம்ப பிரிஸ்கா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிக்கலாம் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய அனாலிசிஸே வந்து வேறுபடும். அதுதான் குணம். குணத்தின் அடிப்படையில வேதங்கள் எல்லாமே இந்த குணத்தின் இங்க பகவான் வந்து பிரம்மருடைய இதயத்துல கொடுத்த வேதங்கள் இந்த இயற்கையில முதல்ல வந்து குணங்கள் அடிப்படையில தான். ஸோ ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல கேட்டது உங்களுக்கு இப்ப நான் சொல்றேன். நான் இட்ஸ் ஆல் சீனியர் டிவோட்டீஸ்னுடைய லெக்சர்ஸ் தான். பகவான் வந்து இந்த பிரகிருத்தியை வந்து இந்த குணவிருத்தியாயன்றதுக்காக தான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன், கனெக்ட் பண்ணி. ஸோ கடைக்கண் பார்வையால் கருவுறச் செய்கிறார் அப்படிங்கறத வந்து நாம எல்லா இடங்களிலேயும் படிக்கிறோம் இல்லையா? பிரகிருதி புருஷா இந்த 13th chapter ஆஃப் பகவத்கீதால நம்ம படிக்கிறோம். அவருடைய கடைக்கண் பார்வையாலேயே வந்து இந்த பிரகிருத்தியா இருக்கக்கூடிய இந்த மாயையை வந்து கருவுறச் செய்கிறார். கருவுறச் செய்வது எவ்வாறு அப்படிங்கறத வந்து பார்க்கும் பொழுது அந்த பிரபுஜி ரொம்ப அழகா சொன்னார். ஃபர்ஸ்ட் அதாவது மகத்தத்துவம் இல்லையா? மகத்தத்துவத்துக்குள்ள என்ன இருக்கு? பகவானுடைய சுவாசத்தில் வரக்கூடிய அண்டங்கள் இல்லையா? இதெல்லாம் தான் வந்து கருவுற செய்யறது. நீங்க எப்படிலாம் அந்த கருவுறுதல்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஈவன் எனக்கு கூட தெரியாது. அதாவது நான் இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு புரிஞ்சது வந்து இந்த இதெல்லாம் படிச்சப்ப புரிஞ்சது வந்து இந்த ஜீவன்கள் வந்து அவங்களுக்கு வேண்டிய அந்த அதாவது அந்த ஆத்மா வந்து உணர்வு பெறது தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். அது ஒண்ணுதான் உயிர் வாழக்கூடிய ஜீவன்கள். ஆனா இந்த கருவுற செய்வது என்பது எல்லாவற்றையுமே இயங்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் நிறைய இடங்களை நாம் படிச்சிருக்கோம். ஆனா அந்த பிரபுஜி சொன்ன விதம் வந்து ரொம்ப அழகா தான் இருந்தது. அதாவது ஒன்னொன்னா மகாவிஷ்ணு நம்ம மேல இருந்து அந்த விரிவங்கங்கள் எடுத்துட்டு வரோம் இல்லையா? சோ நாராயணனுடைய விரிவங்கம் வந்து 4 சதுர் புருஷார்த்தங்கள் இல்லையா? அதுல வந்து வரக்கூடிய சங்கர்ஷ்ணர், அந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து மகாவிஷ்ணு இல்லையா? மகாவிஷ்ணுல இருந்து தான் என்ன ஆகிறது? 3 புருஷ அவதாரங்கள் வருகிறது. ஒண்ணு காரணோதகசாய விஷ்ணு, அவர் வந்து எங்க இருக்கார்? ஆக்சுவலி பிரம்மஜோதிர் அந்த சாரி காரண கடல்ல படுத்திருக்கார் இல்லையா? அவருடைய கடைக்கண் பார்வை, அவருடைய உடலிலிருந்து வரக்கூடிய நாளங்களிலிருந்து வரக்கூடிய அந்த அண்டங்கள் இல்லையா? இந்த அண்டங்கள் எல்லாமே வந்து மகத்தத்துவத்துக்குள்ளதான் இருக்கிறது இல்லையா? அப்ப அந்த பார்வையில ஃபர்ஸ்ட் மகத்தத்துவம், அதன் பிறகு அண்டங்கள் இல்லையா? அந்த அண்டத்திற்குள்ள வந்து அவருடைய விரிங்கவங்கமாக செல்லக்கூடிய கர்ப்போதக கஷாய விஷ்ணு, அந்த கர்ப்போதக நீரில் சயனித்து கொண்டிருக்கக்கூடிய அதாவது கர்ப்போதக கஷாய நாபியிலிருந்து அவதரிக்கக்கூடிய யாரு? பிரம்மர் இல்லையா? அதன் பிறகு பிரம்மரால் 2ஆம் படைப்பு, அங்கே கர்ப்போத கஷாயனுடைய விரிவங்கமா இருக்கக்கூடிய சீரோத கஷாய விஷ்ணு ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயுமே உட்புகுந்திருத்தல், இப்படி எல்லாமே வந்து கருவுற செய்வதுதான். இதெல்லாம் தான் ப்ராசஸே. ரொம்ப அழகா சொன்னார் ஆக்சுவலி. ஒவ்வொரு ஸ்டெப்புமே இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். கருவுறதுன்னா என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு டவுட் இருந்தது இல்லையா? இத்தனை நாள் அவருடைய ஆற்றலால் அனைத்தும் இயக்கத்திற்கு வருகிறது, அது ஒண்ணுதான், அதுவும் கரெக்ட் தான். ஆனா இந்த டெப்தா ஒரு ஸ்டெப்பா நடக்கிறது நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஓகே, இது இப்படி ஒன்னொன்னா வந்து எடுத்து செல்லப்படுகிறது. ரொம்ப அழகா சொன்னார். அதனால்தான் பகவான் வந்து நிர்குணத்துல இருக்கார். ஈவன் ஷீரோதக சாய் விஷ்ணு இஸ் எ நிர்குணா ப்ராப்பர்ட்டி. ஓகே, ஆனா அதாவது ஜீவ தத்துவம் என்பது பிரம்மா. அதே மாதிரி சிவபெருமான் வந்து ஜீவ தத்துவம் கிடையாது, ஈஸ்வர தத்துவம் தான். ஆனா அதாவது பகவானை போல ஒத்த ஈஸ்வர தத்துவம் தான். ஆனாலும் அவர் இந்த மாயையோட சம்பந்தப்படுவதால இல்லையா, இந்த பிரகிருத்தியோட அவர் சம்பந்தப்படுவதால அவர் வந்து தத்தஸ்த சக்தியில இருக்காருன்னு ரொம்ப அழகா சொன்னார். இத்தனை நாள் நம்ம தத்தஸ்த சக்தி சிவபெருமான் இஸ் நாட் த ஜீவ தத்துவா, இஸ் அபவுட் ஜீவ தத்துவா. ஆனா பகவானுக்கு ஒத்தான அந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அவர் இடத்துல கிடையாது அப்படிங்கிறதுமே நம்ம படிச்சிருக்கோம். ஈவன் அந்த 64 குவாலிட்டிஸ்ல எடுத்துட்டீங்கன்னாக்கா இவருக்கு 56 குவாலிட்டிஸ் இருக்கு. யாருக்கு? சிவபெருமானுக்கு. மிச்ச 8 குவாலிட்டிஸ் இருக்காது. ஓகே, ஸோ அந்த டிஃபரன்சஸ் வந்து அதுலதான் நமக்கு தெரியும். ஓகே, ஸோ அதனால ஏன்னா அவர் இந்த பிரகிருத்தியை வந்து டச் பண்ணிட்டு வர்றார். இந்த பிரகிருதி வந்து அப்போ ஒருனா வரும். அப்ப இந்த பிரகிருதி எதனால் ஆனது? வாட் ஆர் த இன்கிரீடியன்ஸ்? ஃபர்ஸ்ட் பஞ்சமகாபூதங்கள் இல்லையா? இப்ப காஸ் அண்ட் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஒன்று காரணம், அதனுடைய விளைவு
காரணம் விளைவு. ஸோ இதை நம்ம எப்படி ஒரு எக்ஸாம்பிள்ல சொல்லலாம்னா, நீங்க ஆல்ரெடி பாகவதம்ல கேட்டிருக்கீங்க. முதல்ல ஆகாயத்துல சப்தம் இல்லையா? சப்தத்துல இருந்து என்ன வருது? என்ன வருது ஆக்சுவலி? பஞ்சமகாபூதங்கள்ல எது சொல்றோம் நம்ம? ஒளி, நீர், நிலம், நீர், நெருப்பு. ம். ஆகாசத்துல இருந்து சப்தம், சப்தத்துல இருந்து நீர், ஆகாயத்துல இருந்து என்ன வருது? சப்தம் இல்லையா? சப்தம். சப்தத்துல இருந்து. அப்போ ஆகாயம் என்பது என்னது? காரணம். அதனுடைய விளைவு என்பது என்னது? ஒளி. சப்தம். ஒளி, ஒளி. ஓகே, ஒளி, சப்தம், சப்தம் தான். அதே மாதிரி இந்த ஒளி என்பது காரணமானா அடுத்து வரக்கூடியது என்னது? காலம் 5 எல்லாமே இருக்கு மாதாஜி. நான் எழுதியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க மியூட்ல இருங்கோ, நீங்க கேட்டுக்கோங்க. நோ இஷ்யூஸ். ஓகே, பேக்ரவுண்ட் நாய்ஸா இருக்கு, நீங்க ஆகாயம் கேட்டுக்கோங்க. ஆகாயம், காலம், பகவானின் பகிரங்க சக்தி, பார்வை, தொடு உணர்வு, இவற்றால் காற்று உண்டாகுதல். ஆகாயம், காற்று, பின்னாளில் பிள்ளை வருவதால் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஃபாஸ்டா போகாதீங்க. இப்ப நீங்க அந்த 3 சொன்னீங்க இல்லையா? அது எல்லாமே காரணம். அதனுடைய விளைவு என்ன? காற்று, சப்தம். காற்று, காற்று. ஓகே, காற்று. இந்த ஆகாயம்னா காற்று, சப்தம். காற்றினுடைய விளைவு என்னவா இருக்கும்? காற்று வந்து காரணமானா காற்றினுடைய விளைவு என்னது? தொடு உணர்வு. தொடு உணர்வு. இல்லையா? தொடு உணர்வு வந்து காரணமானால் அதனுடைய விளைவு என்ன சொல்லுங்க? அக்னி இல்லையா? இல்லையா? அக்னி வந்து அக்னி. அக்னி வந்து காரணமானால் அதனுடைய விளைவு என்னது? ரூபம். ரூபம், ரூபம், ஷேப், ரூபம். அதாவது ஒரு பர்டிகுலர் ஷேப் இல்லையா? அப்ப ஜுவாலை எரியுதுன்னா அதனுடைய ஷேப் நமக்கு தெரியறது இல்லையா? அதுல வந்து வெளிச்சம் வரும், நமக்கு வெப்பமும் வரும். ஆனா அதுல இருந்து நம்ம ஒரு ரூபத்தை வந்து நம்ம ரூபம் தெரியும். சோ அப்ப அந்த வெளிச்சத்துல நமக்கு ரூபம். அடுத்து இந்த ரூபம் வந்து நமக்கு ஒரு காரணமாக இருந்தால் அதனுடைய விளைவு என்னது? நீராகும். இல்லையா? நீர். அந்த நீர் வந்து காரணமானால் ருச்சி இல்லையா? டேஸ்ட் தான் வந்து அடுத்து வந்து விளைவா இருக்கும். இப்ப டேஸ்ட் வந்து விளைவானா அடுத்து வந்து பூமி வந்து காரணமா, இது விளை. டேஸ்ட் வந்து காரணமானால் பூமி வந்து விளைவாகிறது. இப்ப பூமி வந்து காரணமானால் வாசனை என்பது விளைவா. புரியுதுங்களா? எல்லா இடத்துலயுமே நம்ம காஸ் அண்ட் எஃபெக்ட், காரணம் மற்றும் விளைவு, காரணம் மற்றும் விளைவு. இது ரொம்ப அழகா சொன்னார் அவர் வந்து. ஸோ உங்களுக்கு அஸ் அ க்ளோஸ் சர்க்கிள் உங்களுக்கு இதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் நான். ஓகே, ஸோ இப்படி இது அந்த கோர்வையை எந்த ஒரு நீங்க சாஸ்திரம் படிச்சாலுமே நீங்க இதை பற்றி நாங்க கண்டிப்பா படிக்கணும். ஓகே, காரணம் என்ன, விளைவு என்ன, இந்த ஆங்கிள் வந்து கண்டிப்பா நம்ம நோக்கணும். புரிஞ்சுதுங்களா? இங்கேயும் பாருங்க. ஆனா அனைத்து காரணங்களுக்கும் விளைவுகளுக்கும் மூல காரணம் யாருன்னா அந்த பரம்பொருள் தான் இல்லையா? ஆனா இந்த இடத்துல பரீட்சித் மகாராஜா என்ன சொல்றாரு? பிரம்மன் இஸ் கால்ட் சத் அசத்த பரம். அதாவது இந்த காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டவர் 100%. ஏன்னா அவரிலிருந்து பிரிந்து வந்த ஜடசக்திகள்ல தான் நம்ம இந்த காரணம் விளைவு இன்கிரீடியன்ஸ் எல்லாமே பஞ்சமகா பூதங்கள் புலன்கள் இது எல்லாமே நம்ம படிக்கிறோம். 24 பண்புகளே நம்ம படிக்கிறோம் இல்லையா? படிக்கிறோமா இல்லையா? புலன்களின் செயல்கள் தான் நம்ம படிச்சது இல்லையா? ஆனா பகவான் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய ஸ்தூலம் சூக்ஷ்மம் இதை பற்றியான எதுவுமே அவருக்கு வந்து சம்பந்தமே கிடையாது அப்படிங்கறத வந்து நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த குணமே இந்த இடத்துல இருந்தான். இந்த இயற்கையில இந்த குணாதிசயங்களுமே முதல்ல பகவானுடைய கடைக்கண் பார்வையிலே ஃபர்ஸ்ட் தோன்றுவதுமே குணாதிசயம். அதுதான் நம்ம அந்த 24 பண்புகள்ல படிக்கும் பொழுது தோன்றாத அருவத்தினுடைய அதாவது இந்த குணாதிசயங்களுடைய ஒரு பண்பு இருக்கும் அப்படிங்கறத வந்து படிக்கிறோம் இல்லையா? ஏதாவது ஒண்ணு சத்துவமா இருக்கலாம், ரஜோவா இருக்கலாம், தமசா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஓகே, அது எப்பயாவது நமக்கு வெளிப்படும். ஆனா நம்ம ஒரு குறிப்பிட்ட குணாதிசயத்தோட இந்த உலகத்துல நாம அவதரிக்கிறோம். அதன் பிறகு வாழக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம ஒண்ணு மேலேயும் போகலாம், ஒண்ணு கீழேயும் வரலாம். நம்ம அததான் நாம கூட தத்தஸ்த ஜீவிகள் தான் இல்லையா? ஒண்ணு நம்ம ரஜோல இருந்து சத்துவத்துக்கும் போகலாம், இல்லைன்னா ரஜோல இருந்து தமசுக்கும் வரலாம். அதாவது நாம் எப்படி வாழ்க்கையை எடுத்துட்டு போறோமோ அந்த மாதிரி. ஆனா பகவான் வந்து இந்த காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டவர். அனைத்தும் காரணங்களுக்கும் அவரே மூல காரணம். ஆனால்
அவர் இதற்கூட சம்பந்தப்படுவதில்லை. ஏன் என்றால் இந்த இயற்கை கோயில 3 குணங்கள் இருக்கு இல்லையா? அவர் குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறதுனால இந்த காரணம் விளைவுகளுக்குள்ள அவர் சிக்கிக் கொள்வது கிடையாது. இந்த ஜீவராசிகளாகிய நாம எப்பவுமே இதுல சிக்கிக் கொள்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்துல இவர் கேட்கிறார், சின்ஸ் போத் ரிக்வயர் சம் ரிலேஷன்ஷிப், இப்படி இருக்கும் பொழுது இந்த ஜீவன்கள் அதாவது நமக்கு எல்லாத்துலயுமே ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த பௌதிக பண்புகளோட நமக்கு இணைப்பு உண்டு இல்லையா? இந்த ஆன்மா என்பது ஆன்மீகம், இந்த உடல் என்பது பௌதீகம், இப்படி ஒரு உறவுமுறை வச்சிருக்கோம். ஆனா பகவான் இந்த 3 குணங்களோடையுமே சரி, இந்த பௌதீகத்தோடுமே சம்பந்தப்படாதவர். அப்படி இருக்கும் பட்சத்துல எவ்வாறு அவருடைய, அதாவது இந்த வேதங்கள் அவரை புகழாரங்கள் இல்லையா? வேதங்கள் எவ்வாறு அவரை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்? சோ அவரை புரிந்து கொள்றது அவரால படைக்கப்பட்ட வேதங்கள் தான் அது. ஆனா வேதங்களால எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்ன்ற கொஸ்டின் தான் இந்த இடத்துல வைக்கிறார். How the words of Vedas can directly describe the, இதுதான் கொஸ்டினே. சோ இவர் கேள்வி கேட்கிறார் பரீட்சித் மகாராஜ், எப்படி பகவானை இப்படியெல்லாம் இது சித்தரிக்க முடியும்? ஏன்னா அவரால படைக்கப்பட்டது. சோ இன்னொரு இடத்துலயுமே நம்ம பார்க்கும் பொழுது பகவானுடைய வாயிலிருந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே இந்த உடல் நாளங்கள் இருந்து கூட பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே அந்த வேத மந்திரங்கள் வந்த வண்ணமே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. சோ பிரம்மனுக்கு சொல்ல போது கூட அதே மாதிரிதான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே ஓகே, இதுவுமே பெருசா இருக்கு. நம்ம அடுத்த வாரம் படிக்கலாம். ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கு. இதை நான் ஸ்டார்ட் பண்ணா கூட முடிக்க முடியாது. ஓகே, நான் இன்னைக்கு அப்படி இல்லாம இப்ப அதை படிச்சாலும் மறுபடியும் அடுத்த வாரம் படிச்சாதான் அது புரியும் மாதாஜி நமக்கு. அதனால நீங்க என்ன பண்ணணும்னாக்கா அப்பப்ப நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஸ்லோகத்துல என்ன படிச்சோம் அப்படின்ட்டு. ஓகே, யாராவது நீட்டா எழுதுறவங்களா இருந்தா அங்கேயே டேட் போட்டு வச்சிருக்கோம். இப்ப 2வது ஸ்லோகம் எழுதிருக்கேன் மாதாஜி. ஓகே ஃபைன், எழுதி வைங்க. நல்லது. 2வது ஸ்லோகம் இப்ப நம்ம நாளைக்கு படிக்கணும், அடுத்த வாரம். அடுத்த வாரம் 2nd ஸ்லோகம். அது கூட ஒண்ணுதான் படிக்க முடியும் 1 மணி நேரத்துக்கு. நிறைய கருத்துக்கள் ஒரு ஸ்லோகம் தான் படிக்க முடியுது. படிக்கலாம், விடுங்க. நம்ம எந்த ஊருக்கு போறோம்? வில் ரீட் ஸ்லோலி ஒன்லி. நம்ம அடாவடியா படிச்சுன்னு ஒண்ணும் பண்ண போறது இல்லையா? ஆனா நல்லா இருக்கு இந்த ஸ்லோகம். அதாவது இது ஃபுல்லாவே உங்களுக்கு பிலாசபியா தான் இருக்கும். அதனால கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நம்ம கேட்டுக்கணும். ஓகே, கதை மாதிரி கிடையாது இது. யூ ஹாவ் டு, நம்ம இன்டெலிஜென்ஸ்லயுமே பகவானை நிறுத்தி பகவானை இதை புரிஞ்சுக்கக்கூடிய கெப்பாசிட்டி கொடு, இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுமே வழி கொடு அப்படின்னு யாசித்து பெற்றுதான் இதை செய்ய முடியும். ஓகே, சொல்றவங்களும் சரி கேட்கறவங்களும் சரி. ஸோ இது அது சொல்ல முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்குமே நிறைய கருத்து இருக்கு. ஆமா, ஹரே கிருஷ்ணா. அதனாலதானே மாதாஜி எல்லாரும் சொல்றாங்க நம்ம எல்லா கேண்டோ முடிச்சுட்டு அப்புறம் தான் லைனா 10th கேண்டோ வரணும்ட்டு. அப்ப அது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கேண்டோ நம்ம படிச்சா புரியும், அதுக்காகத்தான் சொல்றாங்க. இப்ப நான் கூட இன்னும் 7th 8th 9th கேண்டோ படிக்கவே இல்லை. ஓகே, இன்னும் இனிமேதான் படிப்போம். இப்போ 6th நடத்திட்டு இருக்கீங்களா மாதாஜி? ஆமா, 6th 14th சாப்டர். இன்னும் 5 சாப்டர் முடிஞ்சிச்சுன்னா 6th முடிஞ்சு 7th ஜம்ப் அடிச்சிருவாங்க. ஓகே, பெருசாதான் இருக்கு. ஆமா, 5 சாப்டர் அது முடிஞ்ச பிறகு போயிடும். ஸோ அதுக்கப்புறம் 7th 8th 9th எல்லாம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும்னு சொல்லப்படுறது. 7th ஒரு இதுதான் மாதாஜி. ஆமா, ஒரு மாதாஜி அதனால அது ஃபாஸ்டாவே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்க மாதாஜி 10th சாப்டர் தான் எடுப்பாங்க. சரி, உங்களுக்கு நான் 11th எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் 12th எடுத்துட்டு தான் நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அது வரைக்கும் பகவான் எப்படி கிருபை பண்றாருன்ட்டு இல்லையா? எல்லாம் அவர் பாதங்களை விட்டுறலாம். நம்ம எல்லாருமே பகவத்கீதா பாகவதம் படிக்கணும்ன்ற மட்டும் வேண்டுகோளை மட்டும் வச்சிடலாம் அவர் பாதங்கள்ல. ஓகே, ஹரே கிருஷ்ணா. உசுரோட இருக்கும் மாதாஜி. கண்டிப்பா உசுரோட இருக்கும் மாதாஜி. பாசிட்டிவா நினைச்சிட்டே வாங்க, கேட்கணும். ஓகே, அத சொல்லி சைலண்டா உட்கார்ந்து 70 வயசெல்லாம் வயசா மாதாஜி? ஆமா, பாருங்க எவ்வளவு